How can I help you? Why are you here? எனக்கு வந்துட்டு ரொம்ப நாளாக வந்துட்டு பெயின் இருக்கிற மாதிரி இல்லை. பட் நான் வந்துட்டு ஐடி ஒர்க் பண்ணுறதால எனக்கு கொஞ்சம் பேக் பெயின் அந்த மாதிரிலாம் இருக்கிற மாதிரி இருக்குது. You have come for a full body adjustment, no pains or any conditions. ரெண்டு ஷோல்டர்லையுமே உங்களுக்கு ஸ்டிஃப்னஸ் இருக்கே. See, full pain. நீங்கள் ஸ்டிஃப்னஸே இல்லைன்னு சொல்கிறீங்க, இவ்வளோ பெயின் இருக்கே. இப்போ எனக்கு கொஞ்சம் ரிலீஃபாக இருக்குது. ஆக்சுவலாக ரொம்ப ஸ்டார்டிங் கொஞ்சம் பெயினாக இருந்துச்சு நீங்கள் ஒரு இடம் வந்துட்டு ப்ரெஷர் கொடுக்கும்போது. இப்போது ஐ ஃபீல் வெரி. உங்களோட பாடியில் நீங்கள் வந்தது ஒரு ஜென்ரல் ரிலீஸ்க்காக. பட் நம்ம என்ன கண்டுபிடிச்சோம்னா உங்களோட நெக், உங்களோட ரெண்டு ஷோல்டர்ஸ், உங்களோட ஃபுல் ஸ்பைன், they are very very tight. This tightness should not be there. ஏன்னா உங்கள் கையை உங்களை ஃபுல்லாக தூக்குறதே கஷ்டமாக இருக்கும். ஸோ this is one way of resetting or releasing the tissues. I think you may need to 1 or 2 more sessions. அதுக்கப்புறமா நம்ம டிஸ்கஸ் பண்ண மாதிரி you need to start exercise. Okay. Thank you. Thanks for coming. And thank you so much. Thanks a lot.